ஓகே, இப்போ பாருங்க வந்து ஹேசருக்கு ஒவ்வொரு வெளியலுக்கு இருக்குது. இப்போ நான் மாமிக்கு இதெல்லாம் வேண்டி கொடுக்க போகிறேன். ஒரு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸுகளோட வந்து இப்படி இருக்கிறதெல்லாம் இதில் வர நல்ல காத்தோட்டமாக இருக்குது. இந்த சீரியலை காட்டின ஊஞ்சல் ஆடு எல்லாமே பிடிச்சிருக்கு. ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸ்கள் எத்தனை பேர் எல்லாம் மிஸ் பண்ணலாம். இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைப்பேன் பார்த்தேன். இது அடுத்த முறை வந்து மாமாவை எங்கே கூப்பிட்டு கண்டிப்பாக பூ செய்வோமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்துக்கு நிற்கும். എന്നാലും അതിൻ്റെ அளவுக்கு இல்லையா இப்போ வந்து நாங்கள் மல்லாவி டவுனுக்கு நிற்கிறோம் பாருங்க. அதில் 9:30க்கு மல்லாவி டவுனை பாருங்க வெறிச்சோடி பேர் இருக்குது. இந்த மாமிக்கு ஹேஸ் வந்ததுக்கு நல்ல ஒரு சூப்பர் கடைக்கு போய் கண்டிப்பேன். ஓகே, இப்போ பாருங்க வந்து ஹேசருக்கு ஒவ்வொரு வெளியலுக்கு இருக்குது. இப்போ நான் மாமிக்கு இதெல்லாம் வேண்டி கொடுக்க போகிறேன். ஓகே, இப்போ நான் விஜி விட்டு வந்து நிற்கிறேன் பாருங்க. அதான் வந்து ஷேர்மி ஆடுறதுக்கு சீலையிலேயே நல்ல ஒரு ஊஞ்சல் கட்டி கொடுத்து கிடக்கு. அதே நேரம் இது பாருங்க 1ஆம் ஆண்டு படிக்கிற பிள்ளை தானே ஸ்கூல் ப்ராஜெக்டுக்கு வந்து தராசு செய்து கொடுத்துருக்கணும் பாருங்க. தராசு செய்து கொடுத்து கிடக்குது. அதே நீங்களே பாருங்க நல்ல குட்டி குட்டி 2 நிற்கிது. குட்டி போட்ட நாய் வந்து கடிக்குமென்னு சொன்னதா அதை கட்டி போட்டிருக்குது பாருங்க. 2 குட்டி தான் இருக்குது. இது பக்கத்து வீடு தான் எங்கள்ட வீடு. உடும்பாங்க நிற்கும் போது இங்கே ஒரு நாய்க்குட்டி இருக்கும். அதுக்கு நான் வச்சேன் ஜூஜியான ஒரு பேர் தான் நான் வச்சினேன். உடம்பு இந்த வேலிக்கால பூந்து வந்து இப்படி தான் இதில் நிற்பேன். அப்படியே சுவாசன மோட்டர் சைக்கிள் சத்தம் கேட்கணுன்னா உடனே ஓடி வந்துடுறாரு பாஞ்சு கொண்டு. ஆஹா, நல்ல ஒரு காற்றோட்டமாக இருக்குது. சூப்பராக இருக்கா. அப்படியே நித்திரையெல்லாம் தூங்குது, காலாட்டுது. கிடைக்கிட வந்து உண்மையிலே நான் என்ன சொல்ல இவ்வளோ நாளும் சரியான வேலையாக இருந்தாலும் இந்த 2 டேஸில் வந்து இப்படியான இதெல்லாம் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள். ஒரு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்களோட வந்து இப்படி இருக்கிறதெல்லாம் இதில் வர நல்ல காத்தோட்டமாக இருக்குது. இந்த சீலையில் காட்டின ஊஞ்சல் ஆடு எல்லாமே பிடிச்சிருக்கு. ஸோ நான் பாருங்க 2 குட்டிகளையும் நாய்க்குட்டிகளையும் உச்சுக்குட்டிக்கும் பசி வந்துட்டு. வெல்கம் டு ஜொலி பிளாக். நான் உங்கள் சேரண்டைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மெல்லாவில வடகாட்டில்
இந்த ஃப்ரெண்ட் வீட்டை தான் நிற்கிறேன். ஃப்ரெண்ட் வீட்டுன்னு சொல்லி விஜி வீட்டை வந்திருக்கேன். இப்போ காலையிலே வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜி ஸ்கூலில் போய் பிள்ளையை ஏற்றி கொண்டு வந்துட்டு ஆற்று பறந்து சிக்கன் எல்லாம் சமைக்க சமைக்கிறா. அப்போ நானும் விஜிக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு 2 பேரும் சேர்ந்து நல்ல ஒரு சமையலை சமைச்சு சாப்பிட்டு இன்றைய தருணம் வந்து நண்பியையும் மகளையும் சந்திச்சு ஒரு மதிய சாப்பாடையும் சாப்பிட்டு நாங்கள் போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நிற்கிறதான் சேரமி பாருங்க. ஒரு ரவுண்டுக்கு ஸ்கூலான வந்து அரேஞ்ச் பண்ணி கொண்டு அப்போ சாப்பிட்டுட்டு நிற்கிறா. இப்போ விஜி வந்து கிச்சனுக்கு சிக்கன் வெட்டி கொண்டு நிற்குது. அதே நேரம் நான் என்ன ஒரு வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி முடியும்? ஃப்ரெண்ட் வீட்டேன்னு வந்துட்டா சமையல் நேரம் 2 தான் சேர்ந்து செய்யணும். அப்போ கத்திரிக்காய் வெள்ளைக்கறி பொரியல் எல்லாம் வைக்கிறனாடி அந்த வேலையை நாங்களும் செய்வோம்னு சொல்லி இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டேன். அதே நேரம் எங்களோட ஃப்ரெண்டு வீட்டையும் நல்ல ஒரு சின்ன குட்டி வீடாக இருந்தால் நல்ல அழகாக இருக்குது. அதெல்லாம் நாங்கள் வடிவாக சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா அந்த அழகான காட்சிகளை அன்புள்ளவங்களோட பகிர்ந்து கொள்வோம். இப்போ நாம இங்கே நிற்கிறோம், என்ன வேலையை செய்ய போகிறோம், எப்படி சாப்பிடுவோம் எல்லாம் பார்க்கலாம். பாருங்க, இதுதான் என்னுடைய நண்பி பிஜி. அவன் சொன்னா சொல்கிறது எனக்கு டென்ஷனாக இருக்கேன். நாங்கள் ஒரு டென்ஷனுமே வேணாம்னு சொல்லி இப்போ பாருங்க சிக்கன் எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இருந்தாலும் வந்து விஜய்க்கு ஸ்பெஷல் வாழ்த்தோன்னு சொல்லணும். சிங்கப்பண்ணேன்னு சொன்னா பாருங்க எல்லாம் யானை எல்லாம் வந்து போறது உண்மையிலே நீங்க கெத்துதாங்க. ஏன்னு சொன்னா யானை எல்லாம் பின்னேறுங்கின்ற உலாவர் இந்த இடத்துல சாயம் பிள்ளையும் இருக்கிறேன். ஆனா என்ன ஒற்றுமையான ஒரு ஆயிரம் வேற ஆட்கள் இருக்கிறனாடி இப்போ பாருங்க மெல்லாவிலேருந்து சிக்கன் எல்லாம் வேண்டி வந்துட்டா சமைக்க போறா. அதே நேரம் நானும் என்னால் சின்ன சின்ன ஹெல்ப் செய்தா சிரிப்போடே இருக்கேன். 2 நாட்கள் நான் சந்திச்சு நான் 2 நாள் தான் எனக்கு கொஞ்சம் விளைப்பாதில் கண் எடுத்தது. அப்போ இப்படியான நேரத்தில் சுவாசம் வந்து காலையிலே ஹெல்பிங் வீடியோ போயிட்டேன். அப்போ நான் என்ன இங்கே விட்டா காணும். இது எனக்குரிய சந்தோஷம். இங்கே வேற நேரத்தில் நான் ஃப்ரெண்ட்ஸ் சந்திக்கிற சொல்லி சரி இப்போ விஜய் எனக்கு என்ன சமைக்க விடுங்கன்னு சொல்லி சரி அப்போ இந்த சமயம் நாம் சின்ன சின்ன ஹெல்ப் செய்வோம். ஓகே, இப்போ நன்றிக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்ப்னு சொல்லி பாருங்க. ஒரு வாழைக்காய் வந்து அவங்க இந்த வாழை மரத்திலே பிடுங்கினது ஃப்ரெஷ் வாழைக்காய். கத்திரிக்காய் வேண்டி கொண்டிருக்கேன் சொன்னால் ரச்சியன்னாலே ஸ்பெஷல் வந்து வாழைக்காய் கத்திரிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறது. அதையே நாங்கள் நல்ல கொஞ்சம் பொரியலும் செய்வோம்னு சொல்லி அப்போ இருக்குது. நல்ல ஒரு திருவிழா தான். கொஞ்சம் தேங்காய் திருவிட்டேன். இப்போ கொஞ்சம் தேங்காயம் திருவி அப்புறம் பொரியலுக்கு வெள்ளைக்கறிக்கு தேவையான வாழைக்காய் கத்திரிக்காய் மட்டும் நல்ல ஒரு வித்தியாசமான திருவேலையாக தான் முடிச்சுட்டு இருக்குது. என்ன விலைங்க இந்த திருவேலை? 500 ரூபாய்க்கோ? 500 ரூபாய்க்கு இப்ப எல்லாம் திருவேலை எங்கால? நானும் வந்து திருவேலை வேண்டோனும் புது வீட்டுக்கு போன அப்புறம் அது வந்து விசாரிச்சு நாங்கள் கடையில் போய் 4500 ரூபாய். இந்த ஒரு உயரம் பேரும் இப்படி 2 காலையும் போட்டு திருவுறது ஒரு இப்படி ஒரு கிண்ணம் வச்சுட்டு நல்ல ஒரு சுவாத்தியமாக வந்து திருவலாம். ஆனால் இதுவும் வந்து என்ன சொல்றது பூரான திருவேலையாக தான் இருக்குது. அதான் வந்து பென்னி வாழ் மக்களை எடுத்துக்கொண்டாலே ரச்சி சமைக்கிறதுனாலே தேங்காய் பால் பாவிக்கிறதே இல்லை. அப்போ நிற்கலாம் இப்போ என்னதுக்காக தேங்காய் திருதுன்னு சொல்லி கத்தரிக்காய் பால் கருதானே அவங்களே தேங்காய் இப்போ எல்லாமே ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் வச்சு இப்படி வந்து ஒரு இலைப்பாறுதல் இருக்க வேணும். இதையெல்லாம் வந்து இப்போ என்னோட ஸ்கூல்ல படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எத்தனையோ பேர் எல்லாம் மிஸ் பண்ணலாம். இப்படியெல்லாம் நடக்கும்னு நினைப்பேன் பார்த்தேன். நேற்றைய தினம் கயனாக்கள் வீட்டையே பொழுது போயிட்டு இன்றைய தினம் விஜய் வீட்டை நாளைக்கு நாம போயிடணும். இப்போ கரைக்கு தேவையான தேங்காய் திருவியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கத்திரிக்காய் வாழைக்காய் வெட்டப்போம். கத்திரிக்காய் வாழைக்காய் வந்து தண்ணிக்கெல்லாம் வட்டி போடுவேன்னு சொல்லி நான் சொல்லுவேன். கயர் ஊறி போடுவேன்னு சொல்லி அப்போ அதுக்காக தண்ணி போடாச்சு. அதே கொஞ்சம் வெயிலாக தண்ணி குடிப்போம். உங்கள்கிட்ட தண்ணியா விஜி நல்லா தான் இருக்கு. நல்லா குளுமையாக நல்லா இருக்கு. செம்பையும் பார்த்துக்கென காலம் உண்மை தெரியுமா? கத்திரிக்காய் பார்த்தோம்னா ஞாபகம் வருது. இங்க என்ன இல்லை கத்திரிக்காய்? 1 கிலோ 100 ரூபாவோ? என்ன இப்போ யார் பணத்துல நீங்க மலிவா கூட கத்திரிக்காய்? நான் போய் கத்திரிக்காய் பண்ணி கொண்டு போலாமே. மற்ற இங்க தோட்டம் இல்லை விஜி இருக்கு. அப்ப தோட்டக்காரர்கிட்ட இன்னும் மலிவா வேண்டலாம். 1 கிலோ 100 ரூபாண்டே பாருங்க.
ஒரு எந்த வித சூத்தையுமே இல்லாத நல்ல பிஞ்சு கத்திரிக்காயா இருக்குது. எந்த வித சூத்தையுமே இல்லாத நல்ல பிஞ்சு கத்திரிக்காயா இருக்குது. விஜயிட்ட கையாளர் வந்து நிறைய நாட்களுக்கு அப்புறம் சாப்பிட போறோம். கடைசியா இப்ப சாப்பிட்டாக்க ஒரு இங்க மிளகறி சாப்பாடு சாப்பிட்டு இருக்கேன். விரதம் நடந்தது, அதுக்கு நிறைய மிளகறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டது. அதுக்கு பிறகு விஜயிட்ட மாமாடுறது கூழ் காய்ச்சி குடிச்சிருக்காங்க என்ன விஜய். ஆனா அதையும் நிறைய இருக்கா மிஸ் பண்றேன். நான் இந்த மாமா வந்தா கோல் பண்ணுங்க என்ன செல்வராசா ஐயாவுக்கு பேர். கூழ் வைக்கிறதுல சூப்பர் நம்பர் 1, மறக்க முடியாத கூழா இருக்கும். உண்மைக்குமே இந்த ஐயா வந்தோன்னா கண்டிப்பா வந்து வடிவா கூழ் காய்ச்சி குடிப்போம். இந்த கத்திரிக்காய் பட்டவுமே எனக்கு ஆசையா இருக்கு. இப்ப கறியா சமைச்சு சாப்பிட போறேன். நல்ல பிஞ்சு கத்திரிக்காய், அது வந்து காய்க்கிற 100 ரூபா. இப்ப தோட்டம் வந்து உங்களோட வீட்டு பக்கத்துலயோ? அப்ப நாங்க இப்ப எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு மாலை நேரம் போல போவோம். நன்றி. இந்த பிள்ளைய பாப்போம், காட்டுவோம். வாங்க. சின்னங்குறா வெள்ளக்கறிக்கு தேவையான கத்திரிக்காய் வாழைக்காய் எல்லாம் வெட்டி பாருங்க, தண்ணிக்கு ஊற போட்டாச்சு. அதே மாதிரி பேரு பொரியலுக்கு நான் ஓட்ட போறோம். வாழைக்காய் பொரியல். இன்னைக்கு வாழைக்காய் பொரியல் பிடிக்குமோ? எனக்கு சொல்றீரோ? எனக்கு விசுவாசிக்கலாம். வாழைக்காய் பொரியல் நல்லா பிடிக்கும். புளியெல்லாம் நல்லா இடிச்சு போறது உனக்கு. கறி வாசனை இப்ப சாப்பிட போறான்னு இருக்கு. ஷார்மி சரியா வைக்க போறா. ஷார்மி வந்து இப்படி சைஸ்ல தான் வாழைக்காய் பொரியலுக்கு வெட்டும். தேங்காய் திருவியாச்சு, கத்திரிக்காய் வாழைக்காய் வெட்டியாச்சு. பொரியலுக்கு தேவையான வாழைக்காய் வெட்டி கொடுத்துட்டு நாம கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போமே. நான் வந்து ஷார்மியோட கதை இருப்போம். ஷார்மி இது அவங்களோட நாய்க்குட்டி. என்ன பேர் நாய்க்குட்டிக்கு? ஏன் சொல்ல மாட்டேன். சரி சைக்கிள் ஓடிக்காட்டு. ஓடிக்காடு. இந்த ஊஞ்சல் நேசரியால வந்து ஆடுறனே யார் கட்டி தந்த? அப்பப்பா சைக்கிள் ஓடுனே. அப்படி இருந்தாலும் திருப்பி கொண்டு வா. நாய்க்குட்டிக்கும் பசி வந்துட்டு தானே. நாய்க்குட்டிக்கும் தண்ணியும் வச்சு காணும் காணும் வாடினது. நல்லா கட்ட கோழிகள் ஆக்கடாக்க. ஷார்மி ஆற்ற கோழி. இந்த கோழி எங்க பண்ணீங்க? ஷார்மிக்கு இந்த சட்டாம்படியா இருக்கு. நிக்குதானே. இங்க பாருங்க இந்த கொய்யா மரத்தை, சின்ன மரமா இருக்கு. எவ்வளவு கொய்யாக்காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லி. ஷார்மி இனிப்பு கொய்யாக்காயா? என்னண்டு பாப்பா காஞ்சி சாப்பிடு பாப்பா. என்ன இப்படி எல்லாம் குட்டை சொறி மாதிரி இருக்குது இஞ்சி இந்த காயில பேர். நீ மொண்டாய் அந்த கை கட்டின இடத்துலாய் சின்ன மரமான இவ்வளோ காய் காய்ச்சிருக்கேன்னு. பழுத்ததுல சாப்பிட்ருக்கியோ? முதல் சாப்பிட்ருக்கியோ? பழம் நல்ல இனிப்போ? உண்மையாபோ? நல்ல காத்தோட்டமா இருக்கேன்னா இஞ்சால மழையும் வருமோ? ஷார்மி இது என்ன? இது கோழி கூடா பாப்பம். ஓ பாத்திய நல்ல ஒரு
முட்டையும் போட்டிருக்கேன். இதுக்கு தான் இந்த நீங்கள் வளர்க்குற கோழியெல்லாம் அந்த முட்டை போடுமா? இது யார் இந்த இடத்த செய்தது? அம்மாவே? ம், நல்ல ஒரு சின்ன கோழி கூட நடே பார்த்து இதுக்கு வந்து கோழி முட்டையும் போட்டிருக்கு. ம், அப்போ எனக்கு அவிச்சு தருவியண்டே சாப்பிட? ஆமாம், அப்புறம் என்ன? ஓகே, இப்போ நன்மீன கையால் உண்மையாக எதிர்பார்க்காத அளவு நல்ல ஒரு சமையல் சாப்பாடாக இருக்குது. சுட சுட சிக்கன் கறியோட இவன் என்னன்னு சொன்னால் முதல் வந்தோடனே ஓடிட்டா வீடியோ ஒன்று. இப்போ தானே வந்து எல்லாம் கதைச்சு இதில் எல்லாம் ஹெல்ப் பண்ணி முட்டை போடுற கோப்பையெல்லாம் எல்லாம் கொண்டு வந்து இப்போ வெக்கமெல்லாம் வந்துட்டா. உண்மையுமே விஜய்க்கு நல்ல ஒரு நன்றி சொல்லுவோம்னா. ஏன்னா பிள்ளைய வந்து லேட்டாக ஏற்றி கொண்டு வந்தாலும் பட்டன்னு இப்படி ஒரு சமையலை சமைச்சிட்டு நல்ல ஒரு கறி வாசனையெல்லாம் அப்படி தூக்குது. இப்போ நான் எல்லாத்தையும் சாப்பிட போறேன். அதே நேரம் சேர்மைக்கு மட்டும் வைக்கிறது. ஓகே, இப்போ விஜய் என்னெல்லாம் சமைச்சிருக்கோன்னு சொல்லி பாருங்க. சிவப்பு பச்சரிசி சோறு, அப்படியே மணக்க சிக்கன் குழம்பு, நல்ல எண்ணெய் பிடிப்பா இருக்கேன். அப்படியே கத்திரிக்காய் வாழைக்காய் போட்டு வெள்ளைக்கறி, முட்டை அவியல் பாருங்க. மற்றது வந்து வாழைக்காய் பொரியல், அப்படியே பழமும் பண்ணி வந்துருக்கா. வாழைப்பழம் முறைஞ்சு இருக்குது. ஸோ இப்போ இவ்வளோ தான் நாங்கள் சாப்பிட்றதுக்காக விஜி பட்டன்னு வந்து ரப்பர் சன்மொழி மாதிரி கடற்கண்டு வேகத்தில் சமைச்ச சமையலை யார்ட்டு இந்த குட்டி சம்பு எங்கே போனாலும் இப்படி ஒரு சம்பை நான் காண்கிறேன் சில இடங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். போயிட்டு கொண்டு போட்டு சர்மி அப்போ இதில் குடிச்சிட்டு மட்டும்தான் போகலாம் ஆசைக்கு தண்ணி. என்ன நல்லா இருக்கு சம்பு. சரி, இப்போ நாங்கள் சாப்பிடுவோமே கறிகளை போட்டு. சர்மிக்கு போட்டு கொடுமே கத்திரிக்காய் கறி எடுங்க. இப்படி கையில் பொரியல் பொரியல் ஆடுங்க சர்மி பொரியல் அனிவா சாப்பிடுங்க. நான் போட்டு சாப்பிடுவோம். என்ன கத்திரிக்காய் பால் கறி பிடிக்குமா? நம்ம எடுத்துருக்கு. அவ்வளோ முட்டை ஷேர்மிக்கு முட்டை நன்மைக்கு முட்டை வச்சாச்சு. சிக்கன் கறி தான் கண்ணை கவர்ந்து கொண்டிருக்கு எனக்கு. நல்லா பிடிப்பேன் இருக்கு கரை. சரி சாப்பிடுங்க. சரி, நான் என்ன போட விஜய் போடுங்க. என்ன அது கறி? ஏன் காணாது விஜய்க்கு கறி? வடிவா சாப்பிடுவோம். சரி பாருங்க, நல்ல கலர்ஃபுல்லான சாப்பாடு. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் கை பக்குவாங்க. சரி, இப்போ சாப்பிடுவோம். சூப்பராக கோழிக்கறி. நேற்று தினம் கையில் விட்ட சாப்பிட்டதும் கோழிக்கறி, 2ஆம் திங்கையும் கோழிக்கறி தான். வாழைக்காய் பொரியலாம் நல்ல மறுமரன்னு பொரிச்சிருக்கு. சூப்பராக இருக்கும். உங்க சர்மி மாமாவுக்கு சமையல் ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்க. மக்கா ஒரு இப்பதான் விஜய் அடுத்த முறை வந்து மாமாவை எங்க கூப்பிட்டு கண்டிப்பா கூழ் பிடிக்குமே. மாமா கூழுக்கு தான் ஸ்பெஷல். நான் இப்ப அங்க போய் இப்ப பாருங்க, அங்க போய் இப்ப நான் 2 வருஷமா ஆகுது. ஆனா என்ன மக்கள்கிட்ட எல்லாம் இஞ்ச குடிச்ச கூழ தான் சொல்றேன். உண்மையா அண்ணா சாப்பிடுற அரிசி நீங்களே அம்மா விட்டு அரிசி அறுவடை அரிசியோ நாட்களுக்கு அப்புறமா ஒரு என்ன சொல்ற இயற்கை வளங்களோட சமையல் சாப்பாடு என்னத்துக்கு சொல்லுங்க.
வீட்டை கேஸ்ல சமைக்கிறது. நான் வேற ஆறு சமைக்கிறேன். அப்போ வீட்டில் பச்சை அரிசி அதெல்லாம் போடுறது மாரி இதுதான் நல்ல சத்து. அம்மாக்கள் அறுவடை அருமை பார்த்து நேச்சுரல் லைஃப். இந்த கோழி முட்டையை எடுத்துக்கொண்டா இப்போ நீங்கள் கோழி வளர்க்குறீங்க ஏன்னா அதே நேரம் இந்த வாழைக்காய் பொரியல்னு சொன்னால் தோட்டத்தில் விளைஞ்ச வாழைக்காய் பொரியல். கத்திரிக்காய் நீங்கள் வைக்கிறீங்களா விஜி? கத்திரிக்காய் காய்க்கு நாளாக நீங்கள் இருக்கும்போது பிளான் கத்திரிக்காய் காய்ச்சல் விஜி கறி வேணாம் விட ரெடி ஆகிடுச்சு அம்மாவுக்கு. நம்ம சாமி இப்போ நாங்கள் சாப்பிட்டாங்க போவோம். டியூஷன் இருக்கா? எத்தனை மணிக்கு? விஜி கறி விட்டு சாப்பிடுமே. எனக்கு விருந்த வச்சு போட்டு நான் தான் அவா கவனிக்க வேண்டிய போட்டு சாப்பிடுங்க. அவன் கறி வேணாம். சரி இப்ப இந்த கேமரா எடுக்கிற தம்பியும் சாப்பிடத்தான் வேணுமே. இப்ப நாங்க எல்லாம் சாப்பிட்டா பிறகு பழங்கள் எல்லாம் சாப்பிடணும் தானே பேக்க பாப்போமே. நல்லா இருக்கவா சமையல் சாப்பிட அதோட எதிர்பார்க்கிறேன். நேற்று நம்ம நினைச்சாண்டே பிஜி விட்டையும் போகணும். சரி பாப்போம் போயிட்டு மாட்டேன். ஆனா இந்த நம்ம வந்து நாங்களே எல்லாம் உண்டாண்டு சமைச்சு சாப்பிடுறது ஒரு சந்தோஷமா இருக்கு. வடிவா சாப்பிட்டாச்சுது. சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம பழமும் தந்துருக்குறா. அப்ப சாப்பிடுவோமே. என் வாழைப்பழம் சாப்பிட இல்லையா? நல்ல கதை வாழைப்பழம். அப்படி சாப்பிடுது நல்லா இனிக்குது. அடுத்து சாப்பிட நல்லா இருக்கு. இப்போ எல்லாம் சாப்பிட்டா தான் உன தோட்டம் எல்லாம் சுற்றி பார்க்கும். சாப்பிடுமே. தோட்டம் இல்லையோ? எத்தனை வாழை தோட்டம் எல்லாம் இருக்குது? பப்பாப்பழம் அப்பா அது எல்லாம் இருக்குல்ல. எல்லாம் பார்க்கணும். சாப்பிட்டு பார்ப்பேன். சரி அப்போ நாங்கள் வாழைப்பழத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே ஷேர்மீன் தோட்டத்தை பார்ப்போமே. ஓகே இப்போ நாங்கள் வடிவாக சமைச்சு சாப்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்துக்கு நிற்கும். என்ன தோட்டம் பண்ண சொல்லி எங்கள் தோட்டத்தை காணலாம். இப்போ தான் கத்திரிக்காய் பாருங்க. இதில் வந்து கத்திரிக்காய் கண்டு எல்லாம் மிஞ்சி வச்சிருக்குது. சொல்லி கேசிரிக்கிறா இங்கே. ஆனால் உண்மைக்குமே இந்த நல்ல பசலையெல்லாம் போட்டால் நல்ல ஒரு விளைச்சலை தரும். அப்போ நீங்கள் தான் செய்யணுமே. நல்ல ஒரு தோட்டம் செய்கிற ஆள் தானே. அங்கே தேசிக்காய் விஜி நல்ல ஒரு தேசி அப்படின்னு தேசிக்காய்ன்ற கடையிலே வேண்ட தேவையில்லை போடாக்கு. அப்புறம் வேண்டவே தேவையில்லைண்ணே. நிறைய காய் காய்ச்சிருக்கு. தென்னையாள் இது என்ன இந்த காட்டுத்தாக்கல் இந்த மரம் பெருசு. இங்கே பாருங்க இந்த லைனுக்கு எல்லாமே கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் தான் நட்டு இருக்குது. அதே நீங்கள் நிறைய வாழை. இது வந்து பலா மரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வாழை எல்லாம் இருக்குது. குட்டி போட்டுருக்குது. அதுலேயும் குட்டி குட்டியாக போட்டுருக்கு. இந்த வாழை பற்றி வறுத்து சாப்பிட்டுறோம். வாழை பற்றி வறுத்துன்னு சாப்பிட்டாச்சு. நல்ல ஒரு நிழலாக இருக்குது இடத்துல. இது என்ன வாழை? சீனிக்கதடியோ என்னது? பாருங்க இது சீனிக்கதடி வாழை மேலே. நான் குட்டி குட்டி குழியாகிறது. இந்த பாருங்க இது வந்து சீனிக்காய். மேலே வாழைப்பழங்கள்ல சீனிக்காய் நல்லா பிடிக்கும். நல்லா இனிப்பு தானே. இது இதர போல இருக்கு. இதரையே வாழைக்காய் இல்லை இல்லை வாழைக்காய். அப்போ ஆனால் இதரையா இதர இதுவும் இதர என்ன அதுக்குள்ள இதுக்கு ஒரு கொய்யா மரமும் கண்டேன். என்ன நல்ல இனிப்பு காயோ. நான் இது என்ன நாவல் பூ. இந்த அர்ச்சனை செய்கிறார்கள் வியாழக்கிழமையிலேருந்து. இன்னொரு பூ கொய்யா மரத்து போய் பார்ப்போம். தாம்போலம் இங்கே இது என்ன இது நேரத்தோடையோ
இதுவும் தேசியோ அவள் இவ்வளோ பெரிய மரமாக வந்துட்டு காய்க்காங்கல்ல இங்கே இருக்கு ஓ அம்மா நான் பார்த்தீங்க என்னாலும் അതിൻ്റെ அளவுக்கு இல்லைண்ணா காய் பரவாயில்ல எல்லாம் நீ தான் வச்சு உண்டாக்கினதுண்ணே இங்கே வந்தா அப்புறம் இது கொய்யாக்கதே இருந்துச்சு இப்படி கருப்பு கருப்பாக கிடக்கு என்ன நோயிட்டு கண்டுபிடிக்கத்தான் அதுதான் என்ன நோயிட்டு கண்டுபிடிக்கும் நீ அவன் சொன்னா நிறைய காய் காய்ச்சிருக்குது எது ஆனா கொய்யா என்ன அதுதான் என்ன இவ்வளோ கருப்பு கருப்பாக வருது நல்ல ஒரு ஆயுர்வேத க்ரீம் தான் போட வேணும் அப்போ சரி அதை பார்ப்போம் சரி ஓகே இப்போ விஜி விட்ட வந்ததுக்காமே வடிவாக சாப்பிட்டாச்சு அதே நேரம் விஜியின் கைவண்ணத்தில் அமைஞ்சதான வீட்டு தோட்டங்களையும் பார்த்தாச்சு இப்போ மாலை நேரம் ஆயிட்டுது நான் வந்து வீட்டை போகிறதுக்குரிய நேரம் வந்துட்டுது உண்மைக்குமே வந்து நான் 2 நாள் தான் ரெஸ்ட் கொண்டு சொல்லி வந்தேன் அதுக்காமைய ஒரு பழைய ஞாபகங்களை மீட்டெடுத்த மாதிரி நாங்கள் இருந்த வீடு அதெல்லாத்தையும் பார்த்துருந்தோம் மற்றது என்னுடைய நண்பர்களை சந்தித்ததுன்றது நம்ம வந்து வீடியோவுக்கு வராமல் நான் இங்கே வந்ததுக்காமையா நிறைய பேர் வீட்டை போயிருக்கேன் நண்பிகள் வீட்டேன்னு சொல்லி எல்லாரையும் சந்தித்தது இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டது எல்லாமே உண்மைக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஓகே இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன் அதே நேரம் வந்து நான் இங்கே விஜயோட வந்து இங்கே காய்ச்சிட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு அக்கா வந்து இந்த அயல் கிராமத்தில் உள்ள ஒரு அக்கா தான் வந்தால் இப்போ சுவாசனா வந்து ஹெல்ப்பிங் செய்கிறவர் தானே நீங்கள் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மோட்டர் உதவி செய்ய வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா இப்போ நான் அக்காவுக்கு சொல்லியிருந்தேன் நாங்கள் நாளைய தினம் புறப்பட்டு யாழ்ப்பாணம் போக போகிறோம் இன்னொரு தடவை வரும்போது கண்டிப்பாக அவங்கள சந்திக்கிறோம்னு சொல்லி அவாக்கும் ஒரு இழைப்பாளரான வார்த்தை கொடுத்துருக்கு ஓகே இப்போ இந்த சந்தோஷ தருணத்தோடு நான் வீட்டை போக போகிறேன் ஓகே இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ஷேரு பாய் இந்த மரம் வந்து நேரத்தோட இது பாருங்க இப்போ இதெல்லாம் வந்து யாழ்ப்பாணம் சைட்டில் அதாவது கொடிகாமம் மந்திர் சைட்டு அப்புறம் விங்காலயம் வந்து அதெல்லாம் பார்க்கறதுன்னு சொல்கிறது பரநண்டு சட்டிப்பானை கவுக்கிறதுக்குரிய இடம் பாருங்கள் இது வந்து விஜி தான் செய்திருக்குன்னு நினைக்கிறேங்க கடியெல்லாம் வெட்டி மேலே வரிச்சு மட்டும் கட்டி சட்டிப்பானை போடுறதுக்கு வந்து பரன் விங்காலயம் வந்து நிறைய சுதந்திரத்தை வாழை எல்லாம் நிற்கிது இன்னைக்குமே நல்ல ஒரு நிழலான ஒரு இடமாக தான் இருக்குது எல்லாமே நான் இங்கே இருக்கிற காலத்தில் இதில் எல்லாம் வந்து பெரிய பப்பாசி எல்லாம் இருந்தது இப்போ எல்லாத்தையும் காணவே இல்லை ஓகே இப்போ என்ன வைக்கிறோம்னு சொன்னால் பாருங்க இதான் பாத்ரூம் வந்து வந்து ஒரு கையால் செய்யப்பட்டதாக காட்டுக்கு போய் தடியெல்லாம் பட்டிக்கு வந்து அதே நேரம் வாழைத்தாறுகள் பாருங்க வாழைத்தாறுகளே எடுத்துக்குவாங்க அப்படியே ஒரு வேலி மாதிரி நல்ல பாதுகாப்பாக போட்டிருக்கு எல்லாமே ஒரு மெட்டீரியலாக இருக்குது எப்பதான் சொல்கிற பாத்ரூம் வந்து நானும் வந்து இங்கே வடகாட்டில் இருக்கிற போது இப்படித்தான் ஒரு பெரல் வச்சு மோட்டர்லேருந்து தண்ணி எடுத்து இப்படி ஒரு பெரல் வச்சுட்டு தான் அள்ளி குளிக்கிறேன் ஆனால் நல்ல ஒரு இதாக இருந்தது வந்து எந்த காலநிலையிலையும் நல்லா குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் குளிராகவும் மாட்டுது நல்ல வைக்கு அதே மாதிரி அங்காலையும் வந்து ஒரு சீனி கடலி வாழை உண்டங்கத்திரிக்காய் தப்ப நம்பிச்சு சாப்பிட்ற நிறம் எல்லாம் மதைக்கு சாப்பிட்ற நிறமையா பிடிக்குமா எனக்கு நானும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டுதான் நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ள காயம் தானே இது பாருங்க விஜி வந்து எவ்வளோ கோழி வளர்க்குன்னு சொல்லிட்டு அப்போ இவ்வளோ நீர் அதை என்ன வெள்ளடியும் கோழி எல்லாம் வளர்க்குறீரோ சூப்பராக இருக்குது அப்படியே வண்டி தோட்டத்தை பார்ப்போம் வண்டி தோட்டம் நாங்க பாருங்க சாகரன் சங்கரான்னு நிற்குது ஏன் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமே விஜி பாருங்க இந்த லைன்ல வண்டி இருக்குது இப்போ வந்தது நல்லதை போடு என்ன விஜி இன்னைக்கு சொன்னா அப்புறம் என்ன தண்ணி எல்லாம் ஊற்றிற படுத்த நாம அந்த வண்டிக்கு எல்லாம் கொண்டு போகலாம்
இதுலேயும் வந்து சுண்டங்கத்திரிக்காய் மரம் இருக்குது. இதில் வந்து பாருங்க இந்த லைனில் எல்லாமே வெண்டிக்காய். இதுதான் உமாண்ட வீட்டுக்கு எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.